guys, welcome to Vidrax உங்கள் விதின் அன்பு வணக்கம். இந்த வீடியோல எப்பவும் போல சூப்பரான 3 IPL அப்டேட்ஸ் வந்து பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி சூப்பரான ஒரு விஷயம் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா நம்ம சேனல்ல கிவ் அவே கான்டெஸ்ட் வந்து போயிட்டு இருக்கு. இந்த கிவ் அவே கான்டெஸ்ட்ல நீங்க பார்ட்டிசிபேட் பண்ணி பிரைசஸ் வின் பண்ணனும் அப்படினு நினைச்சீங்கன்னா இந்த 3 ஸ்டெப்ஸை வந்து கண்டிப்பா ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்னன்னா நம்ம சேனலை கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கணும். ரெண்டாவது ஸ்டெப் இந்த கமெண்ட்ல போயிட்டு கீழ வந்து பாத்தீங்கன்னா ஹாய் அப்படினு சொல்லிட்டு ஒரு மெசேஜை வந்து தட்டி விடுங்க. மூணாவது ஸ்டெப் டிஸ்கிரிப்ஷன் கீழ நம்ம இன்ஸ்டாகிராம் லிங்க் வந்து கொடுப்போம். சோ அந்த லிங்கை வந்து கிளிக் கொடுத்து நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜை வந்து பாத்தீங்கன்னா ஃபாலோ பண்ணுங்க. நீங்களும் வந்து பாத்தீங்கன்னா கான்டெஸ்ட்ல ஜாயின் பண்ணுவீங்க. இதுக்கான முடிவு 29 மே 2022 IPL ஃபைனல் அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம லைவா யார் வின் பண்ணிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். குலுக்கல் முறையில வந்து பாத்தீங்கன்னா அந்த நபரோட பேரை வந்து நம்ம வந்து தேர்ந்தெடுப்போம். சோ சீக்கிரம் வந்து பாத்தீங்கன்னா ஜாயின் பண்ணீங்க. இப்போ அங்க வீடியோக்குள்ள போயிடலாம். ஃபர்ஸ்ட் நியூஸ் எந்த டீமை பத்தின நியூஸ் வந்து பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா CSKவை பத்தின ஒரு நியூஸ் தாங்க. அதாவது தோனி எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா நான் ஒரு லிஜெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் தன்னை வந்து ப்ரூவ் பண்ணிட்டே இருக்காரு. சோ இந்த வாட்டி அவர் பண்ண ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே எல்லாரும் மத்தியிலும் வந்து பேசப்படுது. என்ன பண்ணிருக்காரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே ஐபிஎல்னு ஒன்னு ஸ்டார்ட் ஆச்சுன்னா சிஎஸ்கே வந்து 10-20 நாளுக்கு முன்னாடியே ட்ரைனிங் வந்து ஆரம்பிச்சிருவாங்க. தோனியோட வந்து ஸ்பெஷாலிட்டி நிறைய வாட்டி வந்து பாத்தீங்கன்னா சென்னையில வந்து ட்ரைனிங் வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஆனா இந்த வாட்டி தோனி என்ன பண்ணிருக்காருன்னு வந்து பாத்தீங்கன்னா சிஎஸ்கே ட்ரைனிங் டோட்டலா வந்து சூரத்துக்கு மாத்திட்டாரு. சூரத்ல வந்து பாத்தீங்கன்னா லால்பாய் கான்ட்ராக்டர் ஸ்டேடியம் இதுல வந்து பாத்தீங்கன்னா ட்ரைனிங் வந்து சிஎஸ்கே வந்து கண்டக்ட் பண்ண போறாங்களாம். டோட்டலா அது மட்டும் இல்லாம அங்கேயே வந்து பாத்தீங்கன்னா ஜடேஜா பிராவோ எல்லாருமே வந்து அங்கேயே ஜாயின் பண்ணி ட்ரைனிங் எடுக்க போறாங்களா. காரணம் என்ன ப்ரோ அப்படின்னு வந்து கேட்டீங்கன்னா அதாவது சூரத்ல இருக்க அந்த பிச்சும் வந்து பாத்தீங்கன்னா அது மட்டும் இல்லாம மகாராஷ்டிரால நடத்த போறாங்க பாத்தீங்களா ஐபிஎல் அந்த பிச்சும் ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா ஒத்துப்போதான். சோ ரெண்டு மண்ணுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரே மாதிரியான காம்பினேஷன் தான். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா பிளே பண்ணா அங்க பிளே பண்ணதுக்கே சமம். நிறைய பேருக்கு வந்து ஒரு டவுட் வரும். அதாவது ஏன் ப்ரோ ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா மும்பைல எல்லாம் விளையாடி இருக்காரு தோனி நிறைய மேட்சஸ் வந்து விளையாடி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. சோ இங்கதான் வந்து பாத்தீங்கன்னா தோனி நிறைய விஷயங்கள் வந்து யோசிச்சிருக்காரு. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ஓல்ட் ஸ்குவாடும் வந்து பாத்தீங்கன்னா ட்ரைனிங் எடுப்பாங்க. நிறைய புது பிளேயர்ஸ் வந்து எடுத்திருக்காங்க. சோ அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இங்க ட்ரைனிங் எடுக்க சொல்ல அவங்களுக்கு பிளேயிங் லெவல்ல வாய்ப்பு கிடைச்சுன்னா கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா அங்க ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்க முடியும். சோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா பிளான் பண்ணி டோட்டலா ட்ரைனிங் வந்து சூரத்துக்கு வந்து மாத்திருக்காரு. என்ன ஒரு மாஸ்டர் மைண்ட் பாத்தீங்க. இதனாலதான் ஒவ்வொரு வாட்டியா ஒரு லிஜெண்ட்னு சொல்லிட்டு தன்னை ப்ரூவ் பண்ணிருக்காரு. அதனாலதான் கப்பம் வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவுதான் ஒரு டீம் சுமாரா கொடுத்தாலும் அதை வச்சு வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா கப்படிச்சிருவாரு. அவர் தான் தலை தோனி. சோ இந்த வாட்டி சூப்பரான ஒரு விஷயத்தை வந்து பண்ணிருக்காரு. அடுத்த அப்டேட் என்ன ஒன்று பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா ஐபிஎல் பத்தி இப்போ மகாராஷ்டிரா ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் சுனில் கேதார் அவர் வந்து பேசியிருக்காரு. அவர் என்ன விஷயங்கள் வந்து பேசியிருக்காரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இப்ப நாளுக்கு நாள் வந்து கொரோனா வந்து பாத்தீங்கன்னா கம்மியாயிட்டு வருது. நம்மளுக்கே வந்து பார்க்க முடியுது. முன்ன இருந்த லாக்டவுனுக்கு இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் ஃப்ரீயா போக முடியுது. அட்மாஸ்பியர்லாம் இப்போ வந்து கொஞ்சம் ஃப்ரீ ஆயிடுச்சு. முன்ன மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ரஷ் இதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஃபுல்லா மாஸ்க் அந்த மாஸ்க் மட்டும் வந்து பாத்தீங்கன்னா இப்போ வரையும் இருந்துட்டு தான் இருக்கு. அப்கோர்ஸ் எல்லாருமே வந்து மாஸ்க் போட்டு தான் போனோம். அது வந்து நம்மளுக்கோட சேஃப்டிக்காக தான். ஸோ மற்றபடி வந்து பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து இப்போ வந்து மாறி இருக்கு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா 40% கிரௌட வந்து அலோ பண்ணலான்னு இருக்காங்க. ஆனா நாளுக்கு நாள் வந்து பாத்தீங்கன்னா குறைஞ்சிட்டே இருக்கு. சோ விட்டா ஃபுல் கெப்பாசிட்டி கிரௌடு கூட வந்து பாத்தீங்கன்னா இப்ப அலோ பண்ணலாம். அதை பத்தி எந்த தயக்கமும் கிடையாது. கிரௌடு உள்ள போனாலே வந்து பாத்தீங்கன்னா ஐபிஎல் வந்து கலகட்டும். எல்லா மேட்சஸ்லயும் கிரௌடு உள்ள போய் பாக்குறதுனால பிளேயர்ஸுக்கும் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் உத்தியோகமா இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு மகாராஷ்டிரா ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் சுனில் கேதார். சூப்பரான ஒரு விஷயங்க. ஸோ வந்து பாத்தீங்கன்னா இந்த ஐபிஎலுக்கு முன்னாடி டோட்டலா வந்து அந்த கொரோனா இஷ்யூஸ்லாம் முடிஞ்சிச்சுன்னா ஸோ ஃபுல் க்ரௌடு வந்து அலோ பண்ணாங்கன்னா ரொம்பவே சூப்பரான ஒரு விஷயமா இருக்கும். லாஸ்ட் அப்டேட் என்ன வந்து பாத்தீங்கன்னா மகாராஷ்டிரா கேபினெட் மினிஸ்டர் ஆதித்யா தக்காரே இவர் என்ன சொல்லியிருக்காருன்னு வந்து பாத்தீங்கன்னா இவர் ஆக்சுவலா வான்கேடி பிச்சை வந்து இப்போ வந்து போய் பார்த்துருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னா எல்லா டீம்ஸும் வந்து பாத்தீங்கன்னா என்ட்ரி ஆக போறாங்க. 20 மேட்ச் கிட்ட வந்து அந்த பிச்சில் வந்து நடக்க போகுது. சோ பிச்சு எப்படி இருக்கு சோ அதோட ரிவ்யூ பண்றதுக்கு மேட்ச் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பிச்சோட தரம் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா செக் பண்ணுவாங்கல்ல. சோ வந்து பாத்தீங்கன்னா அதுக்காக இன்னைக்கு வந்து ஈடுபட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஈடுபட்ட அப்புறம் அவர் நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி எல்லா டீம்ஸையும் வந்து நாங்க வரவேற்கிறதுக்காக பிச்ல இருந்து எல்லாத்தையுமே வந்து இப்பயே சரி பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. சோ வந்து இந்த வாட்டி மும்பைல மேட்ச் நடக்க போகுதுன்னு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா தான் இருக்கு போல. அங்க இருக்க எல்லாருக்குமே வந்து டோட்டலா வந்து இப்பயே வந்து எல்லாத்தையும் சரி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. சோ 3 அப்டேட் வந்து பாத்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு. இல்ல ஃபர்ஸ்ட் அப்டேட் சிஎஸ்கே பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா வேற லெவல் அப்படிதான் சொன்னோம். தல தோனி பயங்கரமா வந்து யோசிச்சிருக்காரு. இந்த மாதிரி நியூஸஸ் அண்ட் அப்டேட்ஸ்லாம் நீங்க கேட்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா கிவ் அவே கான்டெஸ்ட்ல ஜாயின் பண்ணுங்க. நன்றி நண்பா.